Hi friends, welcome to Riya Sisters. In ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியிருக்கேன், அது கூடவே நான் கடுகு, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்திருக்கேன். இப்போ அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது, ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கிறேன். இதையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு முக்கா ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு முக்கா ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நல்லா எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்தி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வேக வச்ச 4 முட்டையை நான் வந்து கார்னர்ஸில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான எக் மசாலா ரெடி. இது குக்கிங்கில் பிகினர்ஸாக இருக்கீங்க அவங்களா கூட சமைக்கலாம். ரொம்பவே சிம்பிள், நம்ம எந்த ஒரு பவுடரையும் அரைச்சி போடலை, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.